இல்லை நான் தான்ல உங்கள் திருநெல்வேலிக்காரன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்ப்போம்ல. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா, இது வந்து ஒரு வகையான சிட்டுக்குருவி. அதாவது தேன் சிட்டுக்குருவி. அது ராத்திரி நேரத்தில் அடைய வழி இல்லாமல் ஒரு சின்ன செடி பக்கத்தில் அழகா அடைஞ்சிருக்கு பாருங்களேன். அது தலை எங்கே இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியாது. தலை எங்கே வச்சுருக்குன்னா, அந்த தலையை வந்து அதனுடைய ரெக்கைக்குள்ளே வச்சுருக்கு. அதுக்கு சூடு கிடைச்சா அது நல்லாயிருக்கும்னு வச்சுருக்கு. அது வந்து இந்த மாதிரி வந்து சர்வைவல் ஆஃப் த ஃபிட்டஸ்ட்டு. ஏதாவது வந்து அடிச்சதுன்னா அது லைஃப் முடிஞ்சுது. இருந்தாலும் அது வந்து நிம்மதியாக தூங்கி அடுத்த நாள் சேர்த்து எதுவும் வைக்காமல் அதனுடைய உணவை தேடி அது போகுது. அதுக்கே ஆண்டவன் வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன சிட்டுக்குருவிக்கே ஆண்டவன் வந்து எல்லாம் கொடுக்கும்போது மனுஷன் ஏன்ல கஷ்டப்படணும்? நிம்மதியாக ஜாலியாக இருங்க. எதுக்கு போட்டு புலம்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு? உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் எல்லாமே கிடைக்கும். அந்த ஆண்டவன் கொடுப்பான். அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்களேன். ரொம்ப நல்லா இருப்பியா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம்லே.